ஹே காய்ஸ், வெல்கம் பேக். இன்றைக்கி எங்கே வந்திக்கிறோம்டா, எங்கள்கிட்ட கொசியை பார்க்க வந்திக்கிறோம். மிஸ்டர் பீட வந்து யூஸ்ட் பைக் எடுக்க போக்கல யோசிச்சிக்கணும். நம்பர் 1 பெல்ட் போயிட்டு, நம்பர் 2 இன்ஜினில் ரேசர் போயிட்டு, நம்பர் 3 ப்ளக் போயிட்டு, நம்பர் 4 ஏர் ஃபில்டர் த ரப்பர். நாங்காலி வெறும் போயிட்டு பைக் வாங்கினதுட்டு 2 மடங்கு இப்போ செலவிக்கு இதெல்லாம் செய்ய போட்டது இப்போ பார்க்க வந்திக்கிறேன். பார்ப்போம், இவர்கிட்ட லெவலை பார்த்து இவரை செஞ்சு 2 days நம்ம செஞ்சு தரேன்டாரு. பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. பார்ப்போம். இவர் இன்ஜினை ஃபுல்லாக கழட்டிக்கிறாரு. இது புதிய பெல்ட் ஒன்று போட்டிக்கிறாரு. நான் பெல்ட் ஒன்று வாங்கி கொண்டாந்து கொடுத்தேன் அவருக்கு. புதிய பெல்ட் ஒன்று வாங்கி கொண்டாந்து கொடுத்தேன். இந்த சைஸ் இந்த இதுக்கு செட் ஆகாதான் சொல்லி இப்போ அவர் வேறு ஒன்று போட்டிக்கிறாரு. இன்ஜின் ஒன்று வாங்கி கொண்டாந்து கொடுத்தேன், அதுவும் போட தேவையில்லையா. இது வந்து 2 stroke இன்ஜினு சொல்லி அதையும் போட்டுட்டு ஏர் ஃபில்டர் இங்கெல்லாம் வாருது. ஏர் ஃபில்டர் எல்லாம் போகிற ஆகி சுற்றி இதையும் செய்யணும். எல்லாம் புதுசாக போட்டுண்டார். எல்லாம் மற்ற மோடிஃபை பண்ணுறது 3 லைட்லாம் கேட்டேன். அதுக்கெல்லாம் இங்கே கம்பில் இதில் இப்படி தான் வருது. இது ஓல்ட் ஸ்டைலில் வந்து இப்போ இதெல்லாம் மாற்றி முன்னுக்கு வேறு லைட்லாம் போட்டு செய்கிறதுக்கிறேன். பார்ப்பேன் எப்படி செஞ்சு தரான்னு பார்ப்பேன். நல்ல மனுஷன், நல்லா பேசுகிறேன். இவரோட ஹாலி ஒன்று ஓட்டுறாரு. அந்த இவரோட ஹாலி ஸ்கூட் நல்ல விருப்பமாக எடுத்து. ஏன்டா இதில் வந்து மோட்டர் பைக் மாதிரிங்களா, கால் வைக்கிறதுக்கெல்லாம் இப்படி பெட்டில் ஒன்று மாதிரி தங்கிக்கி இங்கே எல்லாம் ஸ்பேஸி அந்த தெரியும் தானே. நல்ல ஸ்டைல் ஒன்று லைக்கி பழசாக இருந்தாலும் ஃபுல்லாக செஞ்சு எடுப்புமே வரும். நான் இன்றைக்கி வந்திக்கிறேன் கோஸ்ட்டில். அந்த கோஸ்ட்டை பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஈத்தாவோட பைக் போல் அங்கர் கோஸ்ட்டை பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஈத்தாவோட பைக் கழிக்கு அவரோட பைக் கலெக்ஷனை பேர் பார்ப்போமே கொஞ்சத்தில். すごいとこういう大きいやつになっちゃうんですよ。これとかこれが125です。あとこのちっこいこれも125ですけど、はい。guys, welcome back. இது போயிட்டு என்னோட பைக் எடுத்துகிட்டு வந்துட்டோம் மிஸ்டர் பிஏ. நேற்று ஃபுல் டே வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். பேட்ரி லோ ஆகிடுச்சு, எடுக்க கிடைக்கல. மற்ற கிளைமேட் வெதரும் கொஞ்சம் ரெய்னினால் ஒன்றும் வீடியோ எடுத்துக்கொள்ள கிடைக்கல. எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இவர் ஸ்டார்ட் ஆகுறாரு. இன்றைக்கி இவரில் தான் நான் ஒர்க்கு போக போகிறோம். பிஃபோர் ஒர்க் விலாகிங் பார்ப்போம். நேற்று மட்டும் சைட் மிரர்ஸ், ஃபோன் ஹோல்டர் எல்லாம் செட் பண்ணி வந்திக்கிறோம். வச்சு ஒர்க் ஆகுறாருன்னு செக் பண்ணி பார்ப்போம். guys, ஃபைனலி நம்ம பி ஸ்டார்ட் ஆகிட்டாரு. காபெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அதனால் ஃபாஸ்ட்டாகி நினைக்கிறேன். ஆனால் இது 50 cc ஆக இது பெட்ரோல் வேலை செய்யாத பைக் தான் இது. ஏன்னா இது வந்து 2 stroke இன்ஜின், ஆயிலும் இது கேசோலின் மிக்ஸில். அதனால் இவரை செஞ்சாச்சு. இப்போ இவரை மாடிஃபை பண்ண தயாரிக்கி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.